ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யோசனை புதுசு. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக நான் நியூவாக ஒரு ஃப்ரிட்ஜ் பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த ஃப்ரிட்ஜை எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணேன், அதே மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜை நம்ம புதுசாக வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்குள்ள என்னென்ன ஃபியூச்சர்ஸ் வேணும், என்ன வாரண்ட்டி கேரண்டி இது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிற டிப்ஸையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரிட்ஜு வெயிட்டுக்கு வந்தோடனையும் அது ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் பண்ண வேலை அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மல் கிளாத்தில் வந்து நல்லா வைப் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி நான் ஃப்ரீசர்லேயும் ரெஃப்ரிஜிரேட்டர்லேயும் வச்சுட்டேன். எதுக்கு அப்படின்னா நமக்கு டெமோ முடித்ததுக்கப்புறம் நான் ஆர்கனைஸ் பண்ணுங்கிற ஐடியா இருக்குது. ஸோ அந்த புதுசாக பர்ச்சேஸ் பண்ணாவே ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் போகணுங்கிறதுக்காகவே நான் எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வச்சேன். நீங்கள் இப்போ ஃப்ரிட்ஜோட ஓவர்வியூ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். என்ன பிராண்ட் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது சாம்சங் பிராண்டு தான். ஃப்ரிட்ஜுன்னு சொல்லிட்டாவே சாம்சங்கும் எல்ஜி தான் பயங்கர காம்படிட்டர் அண்ட் ஃபாஸ்ட் மூவிங் கூட சொல்லலாம். எனக்கு இந்த சாம்சங்கோட ஃபியூச்சர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் இதையும் கேட்டேன், எல்ஜியும் கேட்டேன். அதே மாதிரி இப்போ ட்ரெண்டாக இருக்கிறது பேனசோனிக் கூட 2 years வாரண்டியில் கூட இருக்குது. பட் என்னென்னா இருக்கிறதுலே பெஸ்ட்டாக எனக்கு தோணுது சாம்சங் தான். இது டோட்டலாக கிராஸ் வால்யூம் 395 லிட்டர்ஸு. ஆனால் ஸ்டோரேஜ் வால்யூம் நமக்கு 362 லிட்டர்ஸு. எத்தனை ஸ்டார்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார்ஸு, டிஜிட்டல் இன்வெர்ட்டரு, இன்பில்ட் ஸ்டெபிளைசரு, இன்னும் ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அதை ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் நீங்கள் ஃப்ரீசரை கூட நார்மல் ரெஃப்ரிஜிரேட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி பவர் கன்சப்ஷனும் ரொம்ப கம்மியாக தான் ஆகும். நீங்கள் எங்கேயாவது பிக்னிக் போகிறீங்க இல்லை வெளியே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசரை கூட ரெஃப்ரிஜிரேட்டராக மாற்றிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜு நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக கீழே ஒரு ஸ்டாண்ட் வாங்கிக்கோங்க. அப்போ தான் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அடியில் நிறைய அழுக்கு சேர்ந்து அது ஃப்ரிட்ஜு கூட நமக்கு ப்ராப்ளத்தை உண்டாக்கும். அதனால் நீங்கள் எப்பயுமே ஸ்டாண்ட் வாங்குறது ஃப்ரிட்ஜுக்கு ரொம்ப நல்லது. அதையும் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதை நான் தனியாக தான் வாங்கினேன். நீங்கள் நார்மலாக எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அங்கேயே நீங்கள் இதை வாங்கிக்கலாம். நான் 1700க்கு அந்த ஸ்டாண்டு வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டெம்பரேச்சர் லெவல்லாம் இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி அதை மாற்றிக்கலாம். உங்களுக்கு டெமோ வரும்போது அதை டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஃப்ரிட்ஜோட டெமோலாம் முடிஞ்சிருச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இப்போ அந்த லெமன் எல்லாம் தூக்கி போட்டுட்டு மறுபடியும் ஒரு லைட்டாக ஒரு வைப் பண்ணிவிட்டு, ஏன்னா அவங்களாம் ஓப்பன் பண்ணாங்க, அதனால் அவங்க அங்கங்கே கை வச்சாங்க. அதனால் எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ணதுனால மறுபடியும் ஒரு வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய திங்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட்டு ஃப்ரீசரில் தான் ஆரம்பித்தேன். ஃப்ரீசரில் பார்த்திங்கன்னா உள்ளே மூவபிள் ஐஸ் மேக்கர் இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் மூவ் பண்ணிக்கலாம். அங்கே நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் வச்சுக்கலாம், ஐஸ்கிரீம்ஸ் வச்சுக்கலாம், சாக்லேட்ஸ் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக காம்பேக்டாக எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2 செல்ஃப் இருக்குது. நான் மேலே பேக் உடைக்காத ப்ரொவிஷன் ஐட்டம்ஸ் தான் நான் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். இதெல்லாம் நம்ம பேக் உடைச்சிட்டோம் அப்படின்னா அதை நான் கீழே வச்சுக்குவேன். ஏன்னா அது நல்லா மேலே கூலிங் ஆகும். இந்த மாதிரி பாக்ஸ் இதெல்லாம் வைக்கலாமான்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. கண்டிப்பாக வைக்கலாம். நீங்கள் பேக் உடைக்காத ஐட்டத்தை இல்லை நல்லா டைட்டாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட மேலே சேஃபாக வச்சுக்கலாம். நான் அந்த மாதிரி தான் ப்ரொவிஷன் ஐட்டம்ஸ் எதெல்லாம் பூச்சி வரும் அப்படிங்கிறத செக்ரிகேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அரேஞ்ச் பண்ணிக்குவேன். இப்போ மேலே நான் ஆல்மோஸ்ட் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ கீழே அந்த ரேக் இருக்கு இல்லையா, அங்கே என்ன மாதிரி ஒரு கண்டெய்னர்ஸ்லாம் வைக்க போகிறேன் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி பாக்ஸ் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி ஐட்டத்துலலாம் சீக்கிரமாக பூச்சி வந்துடும். அதுக்காக இது எல்லாத்தையும் நான் பாக்ஸில் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். மெயினாக நட்ஸு, அப்புறம் ரவை, திராட்சை, இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் நாளாக பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நான் மேல் ரேக்கும் கீழ் ரேக்கும் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இப்போது ஐஸ் மேக்கரில் மட்டும்தான் திங்ஸ் நான் அடுக்கலை. அதுலேயும் என்ன வைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஆல்ரெடி ஐஸ் க்யூப்ஸ்க்கான இது இருக்குது, ஃபோல்டிங் இருக்குது. அதனால் அதில் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இந்த பாக்ஸில் சாக்லேட்ஸ் எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நார்மலாக கிட்ஸ் இருக்கிற வீட்டில் சாக்லேட்ஸ் நிறையாவே இருக்கும். சாக்லேட்ஸ் இருக்கிற இடத்துலையே மினி ஐஸ்கிரீம் பாக்ஸஸையும் நான் அடுக்கிக்கிறேன்.
இந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸ் டெம்பரவரியாக நமக்கு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எல்லா ஐஸ்கிரீம் பாக்ஸஸையும் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேல் ரேக் ஒன் சைடு வந்து ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து சைடில் இருக்கிற டோர்கிட்ட நம்ம என்னென்ன திங்ஸ் எல்லாம் அடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுலேயும் மினி 2 ரேக் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப ஃபேட்டாலாம் இல்லை, ரொம்ப தின்னாக தான் இருக்குது. அதனால் வந்து கண்டெய்னர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வைக்க முடியும். நான் வந்து நார்மல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எப்போயாவது ரேராக யூஸ் பண்ணுற பார்த்திங்களா, அந்த மாதிரி திங்ஸை மட்டும்தான் நான் சைட் டோரில் மினி கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். சாக்லேட் சிரப்ஸு, சீசனிங்கு, கஸ்டர்ட் பவுடர்ஸ் இது எல்லாத்தையும் நான் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டேன். கீழே பார்த்திங்கன்னா நம்ம கேக் செய்கிறதுக்கான சுகர் பால்ஸு, சாக்லேட் சிப்ஸ் இதெல்லாம் வச்சுக்கோ இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த பேக்டு ஓரியன்டாக ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நான் கீழே ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போது ஆல்மோஸ்ட் நான் இவ்வளோ தான் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கேன். இன்னும் பாக்ஸஸ் வைக்கலாம், பட் வந்து என்கிட்ட இருக்கிற பாக்ஸஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா ப்ராடாக இருக்குது. பட் அந்த ரேக்கில் அந்தளவுக்கு வைக்க முடியாது. ஸோ அந்த டோர் வந்து அந்த ரேக் எதுவும் பிரேக் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால நான் எதையும் பெருசாக வச்சுக்கல. நார்மல் வெயிட்லெஸ்ஸான திங்ஸை மட்டும்தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கீழே இருக்கிற டோரை நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு ரிவ்யூ நான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். இப்போ ஒவ்வொரு ரேக்கும் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் ரேக்கில் வந்து நம்ம மில்க்கு, பன்னீர், மஷ்ரூம், மீட்டு இதெல்லாம் வச்சுக்கலாம். இந்த செகண்ட் ரேக்கில் நம்ம நார்மலாக ஆர்கனைஸ் பண்ணுறது திங்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த ஷீட் வந்து ஓல்டு ஃப்ரிட்ஜில் இருந்த ஷீட்டே தான் நான் பயன்படுத்திக்கிட்டேன். ஆல்மோஸ்ட் கொஞ்சம் சைஸ் வந்து வேரி ஆச்சு. ஏன்னா இது பெரிய ஃப்ரிட்ஜு, நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சு. ஸோ நான் 2 ஷீட் வச்சா தான் அது கரெக்டாக ஈக்குவலைஸ் ஆச்சு. இன்னும் அடிஷ்னல் ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ட்வின் கூலிங் ப்ளஸ்ஸு, செகண்ட் வந்து டீஓடரைசிங் ஃபில்டர். அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம், ஸ்மெல்ஸ் வந்து வேரி ஆகும். அந்த ஸ்மெல் எல்லாத்தையும் நார்மலாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகத்தான் இந்த டீஓடரைசிங் வச்சுருக்குறாங்க. கீழே வந்து பெரிய பேஸ்கெட் வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கான பெரிய பேஸ்கெட்ஸ் இருந்துச்சு. நான் ஆல்ரெடி வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி பேக் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி அந்த கண்டெய்னருக்குள்ளே வச்சுட்டேன். பிக் பாக்ஸ்னே தான் அதுக்கு நேமு. திங்ஸ் வந்து நீட்டாக அடுக்கி உள்ளே வச்சுட்டேன், வெஜிடபிள்ஸ்லாம் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த மில்க் பாக்ஸ் சொன்னோம் இல்லையா, மில்க்கு, பன்னீர், மஷ்ரூமு, அப்புறம் நம்ம பட்டர், சீஸ் இது எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி அங்கே என்னென்ன திங்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறத ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வந்து ஆக்டிவ் பாப்கார்னு, ஹாட் சாக்லேட் பவுடர்ஸு, பட்டரு, அப்புறம் டேட்ஸு, சாக்லேட்ஸ். இது வந்து டிப் பண்ணி சாக்லேட் சிரப்பில் டிப் பண்ணி சாப்பிட்ற சாக்லேட் பாக்ஸு. அதனால் நான் இதில் வந்து மில்க் பாக்ஸில் தான் அதை வச்சுருக்கேன். இது நார்மலாக என்னோடய கிட்ஸ் எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அதை ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்கேன். ஏன் மில்கெல்லாம் வைக்கல அப்படின்னா, நான் ஆல்ரெடி மில்கெல்லாம் காய்ச்சி வச்சுட்டேன். அதனால் இப்போ மில்க் எதுவும் இல்லை. ஸோ இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. அப்புறம் மில்க் அதுலேயே வச்சுருவேன். இப்போ செகண்ட் அந்த பெரிய செல்ஃப் இருக்கு இல்லையா, ரேக் இருக்கு இல்லையா, அதில் என்ன வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இந்த ஃப்ரிட்ஜு வாங்கும்போதே வெல் ப்ரிப்பேர்டாக தான் இருந்தேன். நிறையா திங்ஸை வச்சு அடைச்சிக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜு வந்து அந்த டெமோக்கு சொன்னவங்களே என்ன சொன்னாங்கன்னா, நிறையா திங்ஸை போட்டு டம்ப் பண்ணிங்கன்னா பவர் கன்சப்ஷன் அதிகமாகும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஸ்மெல் வந்து என்ன தான் டீஓடரைசிங் ஃபில்டர் வச்சுருந்தாலும் நீங்களே ஃப்ரிட்ஜை கெடுத்துடக்கூடாது, அதோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்னு சொன்னதுனால நமக்கு அன்னைக்கு என்ன நீடடோ அதுக்கான திங்ஸை மட்டும்தான் ஸ்டோர் பண்ணணுங்கிறதுல ஒரு கன்ஃபார்மாக இருந்தேன். நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜுக்கான லைஃப் ஸ்பேன் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தான் டன்ஸோ ஜெப்டோலாம் வந்துருச்சு இல்லையா, உங்களுக்கு எப்போ வேணாலும் எல்லா திங்ஸையும் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போது தேர்டு செல்ஃபில் நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ரேக் வச்சுருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த திங்ஸ் எல்லாம் அதில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். தக்காளிக்கு வந்து நான் 2 செக்மெண்ட்டாக பிரித்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணது, இன்னொன்று வந்து ஓல்டு ஒன், ஒரு 1 வீக் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. இந்த பாக்ஸ் வந்து இந்த ஃப்ரிட்ஜோடு கொடுக்கல, என்னோடய பழைய ஃப்ரிட்ஜில் இருந்த அந்த செல்ஃபை தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து ஓல்டு ஐட்டம், அதாவது ஒரு வாரம் இல்லை 2-3 நாள் ஆன தக்காளியெல்லாம் அதில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஃப்ரெஷ்ஷாக வாங்குறது அந்த கூடையில் வச்சுக்குவேன். செகண்ட் செல்ஃபில் வந்து மாவு வச்சுருக்கேன்,
ரெண்டாவது தேங்காய் வந்து ஒரு பவுலில் வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நான் ஓப்பனில் தான் கட் பண்ணி வைப்பேன். ஏன்னா அதை நம்ம ஸ்டோர் பண்ணி க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது அதோட ஸ்மெல் வருது, சீக்கிரமாக கெட்டும் போயிடுது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட. அதனால் அதை ஓப்பனில் தான் வச்சுருக்கேன். இப்போது ஒரு சைடு வந்து நாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அடுத்த சைடு நம்ம திங்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணலாம். இதுக்கு நான் ஷீட்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி ரெடியாக தான் வச்சுருந்தேன். இப்போ ஷீட்ஸ் போட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்பேஸ் நிறையா இருக்குது. ஆனால் நிறையா வந்து ரேக்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. என்னென்னா தேவையான அளவுக்கு ரேக்ஸ் இருக்குது, அதுவே போதும். நாம் எந்த அளவுக்கு வந்து ரேக் கம்மியாக இருக்குதோ நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது 4 கண்டெய்னரில் புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் வந்து நான் ஒரு கண்டெய்னரில் ஆர்கனைஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சைடில் வந்து 2 ரேக் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதில் இந்த 2 பாக்ஸாக வந்து ஒவ்வொரு ரேக்லேயும் நான் வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு பிளேஸ்லேயும், இஞ்சியும் பச்சை மிளகாயும் இன்னொன்றுலையும் வச்சுருக்கேன். நீங்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, அக்சசபிளாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாகவும் இருக்கும். மேலே வந்து எக் ட்ரே இருக்குது. அதில் நம்ம நீட்டாக எக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த ஷார்ப்பான ஐட்டம் கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுடுங்க. இன்னும் மில்க் பாக்ஸில் சில ஐட்டம்ஸ் வைக்க வேண்டியது இருக்குது. அதில் வந்து நான் பேக்கிங் சோடாவும் அதே மாதிரி இந்த வடகம் இருக்கு இல்லையா, அதையும் ஒரு கண்டெய்னரில் வச்சுருக்கேன். அது 2ஐயும் எடுத்து இதில் தான் வைக்க போகிறேன். இப்போ அதில் வச்சாச்சு. இதெல்லாம் வந்து நான் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுனால அதெல்லாம் அதில் வச்சிடுறேன். அடுத்தது வந்து இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எசன்ஸ் எல்லாமே நான் வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே ஒரு தனித்தனி கண்டெய்னர் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிட்டா தான் நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஏலக்காய் பவுடரு. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து ரேக்கில் அரேஞ்ச் பண்ணிடலாம். நான் சைடு ரேக்கில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து தொக்கு, இந்த எசன்ஸு, இந்த ஏலக்காய் பவுட்ரு எல்லாத்தையும் அந்த சைட் செல்ஃபில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சைட் டோரில் என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பாட்டில் வைக்கிறோம் இல்லையா, அந்த கண்டெய்னரையும் பார்த்துடலாம். அதில் வந்து இந்த பாக்ஸில் வந்து என்னென்ன இருக்குன்னா மசாலா பொடிஸ்லாம் இருக்குது. நம்ம பிரியாணி மசாலா, சிக்கன் 65 மசாலாலாம் வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையும் நான் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன். ரெண்டாவது காஃபி பவுடரு, நன்னாரி சர்பத்து. நான் ஒரு பாட்டில் தான் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி நிறையா வச்சோம்னா அடிக்கடி நமக்கு டயர்ட் ஆகும்போது ஃப்ரிட்ஜ் வாட்டர் தான் குடிக்கணும்னு தோணுது. அதனால் நான் ஒரு பாட்டில் மட்டும் ஸ்பேராக வச்சுருக்கேன். இப்போ நீட்டாக இந்த பிளேஸை நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். கீழே வந்து இன்னொரு செல்ஃப் கிடையாது. ஏன்னா அதுக்கு பதிலாக தான் அந்த பிக் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்பேஸ் அதிகமாக கொடுத்துட்டாங்க. ஏன்னா க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக அதை கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல்லாக சைட் டோரையும் நாம் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட், பேக்கு, அப்டோரு எல்லாமே, ஃப்ரீசர் எல்லாத்தையும் நம்ம திங்ஸை ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஓவர்வியூயாக எப்படி நான் என் ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன பிராண்டு பிடிக்குதோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எப்படி ஃப்ரிட்ஜ் பர்ச்சேஸ் பண்ணணும், எப்படி ஆர்கனைஸ் பண்ணணுங்கிறத டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை பதிவிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.